ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கோல்டன் ஹவுஸ் இன் தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சளி இருமலுக்கான ஒரு மருந்து தான் பார்க்க போகிறோம். இதை மருந்துன்னு சொல்ல முடியாது, ஏன்னா இது குடிக்கிறதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும், நமக்கு குணமும் ஆயிரும். தொண்டை வலி இருக்கும் பாருங்கள், அதுக்கும் இது ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல தேவைப்படுறது துளசி தான். துளசி தான் அவங்க சளிக்கு முதல் எதிரியே. அந்தளவுக்கு நன்மைகள் இந்த இலையில் இருக்குது. நம்ம காலையில் இந்த ஒரு 4-5 இலை இதிலேருந்து பறித்து நல்லா மென்று அந்த சாறை மட்டும் குடித்தாலே சளி பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இதில் நன்மைகள் இருக்குது. இது அந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். சின்ன பசங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் இப்போ நம்ம செய்ய போகிற மாதிரி குடிச்சிங்கன்னா வேகமாகவே குணமாயிரும். இப்போ துளசியெல்லாம் பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தேவைப்படுறது கற்பூரவள்ளி இலை. இதை ஓமவல்லி இலைன்னு சொல்லுவோம். ஏன்னா இதை நல்லா அந்த இலையை கசக்கிட்டு அந்த வாசனை எப்படி இருக்குன்னா ஓமத்தோட அதே வாசனையாக இருக்கும். அதனால தான் அதுக்கு ஓமவல்லின்னு ஒரு பேரும் இருக்குது. இது நல்ல வாசனையாக இருக்கும். அந்த தண்டை நட்டு வச்சாலே வேகமாக வளர்ந்துருங்க. இதுவும் சளிக்கு எதிரி தான். இந்த இலையிலேருந்து ஒரு 4-5 இலை மட்டும் நல்லா பெருசாக இருக்கிறதுனால 4-5 இலை எடுத்துக்கிட்டேன். துளசி நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். அப்புறம் 1 ஸ்பூன் முழு மல்லி, அதையும் நான் கழுகி வச்சுருக்கேன். ஒரு 10 மிளகு, அதுவும் நான் கழுகி தான் வச்சுருக்கேன். தோல் சீவி கழுகுன இஞ்சி, அப்புறம் ஒரு 4 கற்பூரவள்ளி இலை. இதுக்கு நீங்கள் வெல்லமோ இல்லைன்னா பனங்கற்கண்டு, கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். எதுவும் போடாமையும் நம்ம குடிக்க முடிஞ்சால் குடிச்சிக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் 2-3 சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி விடுறேன். இதுக்கு நமக்கு 1 டம்ளர் தேவைன்னா 2 டம்ளர் தண்ணி விடணும். அதை நல்லா சிம்மிலே வச்சு நல்லா வற்றி வரணும். 1 டம்ளர் அளவுக்கு வற்றி வந்தால் தான் அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி நமக்கு இருக்கும். அதனால தான் 2 டம்ளர் நான் வைக்கிறேன். இப்போ எல்லா பொருட்களையும் இதில் சேர்த்துக்கலாம். துளசி, மல்லி, மிளகு, கற்பூரவள்ளி இலையை பிச்சு போட்டுக்கிறேன்னா, அப்புறம் இஞ்சியை நல்லா தட்டி போட்டுக்குவோம். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு 2 இல்லைன்னா ஒரு 3 சின்ன வெங்காயம் லேசாக ஒரு 2 இதாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். அதுவும் நல்லது. மூக்குலேருந்து தண்ணி மாதிரி ஒழுகும் இல்லையா, அதுக்கு அந்த சின்ன வெங்காயம் நல்லது. அது இருந்துச்சுன்னா நீங்கள் அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் என்ன பண்ணணும்னா, நம்ம நல்லா அதை வற்றணுங்க. அதை தண்ணி நல்லா வற்றி வரணும். 2 டம்ளர் வச்சுருந்தது 1 டம்ளர் அளவுக்கு வற்றி வரணும். கலரெல்லாம் பாருங்கள் நல்லா மாறி வந்திருக்கும். தீ அதிகமாக வைக்கக்கூடாது. தீ கம்மியாக வச்சு தான் அதை வேக வைக்கணும். மூடியும் வேக வைக்க வேண்டாம். இதை மாதிரியே வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி கலர் நல்லா மாறி இருக்கும். நம்ம சாதாரணமாக நம்ம தண்ணி குடிக்கும்போதே ஜீரகம் மட்டும் போட்ட தண்ணியே குடித்தாலும் நமக்கு சளி பிடிக்கிறது கம்மியாகுங்க. ஒரு பானைக்கு ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் வடிகட்டி குடிக்கலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு 1 டம்ளர் தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். என்கிட்ட கருப்பட்டி, பனங்கற்கண்டு எதுவும் இல்லாதனால நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். இதுக்கு நீங்கள் வெள்ளை சீனி இருக்கு இல்லையா, அது சேர்க்க வேண்டாம். எதுவுமே சேர்க்காமல் குடிக்க முடிஞ்சாலும் குடிக்கலாங்க. அது நல்லா கரையட்டும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது ஆற வைக்க வேண்டாம். நமக்கு பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம இப்போ டீயெல்லாம் குடிக்கிற அந்த சூட்டில் குடிக்கணும். அப்போ தான் நல்ல இதமாக இருக்கும். இது மாதிரி குடிக்கும்போது என்ன ஆகும்னா, நமக்கு தொண்டையில் அந்த வலியெல்லாம் இருந்துச்சுன்னா பறந்து போயிடுங்க. இது காலையில், மத்தியானம், சாயந்தரம் அது மாதிரி 3 வேளைக்கோ இல்லைன்னா 2 வேளைக்கும் குடிக்கலாம். நல்ல வாசனையாகவும் இருக்கும். மருந்து மாதிரிலாம் இருக்காதுங்க, நல்ல வாசனையாகவும் இருக்கும். நமக்கு வேகமாகவும் குணமடைஞ்சிரும். நீங்கள் சின்ன பசங்களுக்கு கொடுக்குறா இருந்தால் இந்த மிளகுகள் அளவோட அந்த அளவை கம்மி பண்ணிக்கணும். இப்போ காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா சின்ன பசங்க, ரொம்ப சின்ன பசங்க குடிக்க மாட்டாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு மருந்து நம்ம வீட்டிலையே செஞ்சாச்சு. இது சளி, இருமல், அது மாதிரி தொண்டை வலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. மூக்குலேருந்து தனியாக வடிதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. நமக்கு குடிக்கும்போதே நீங்கள் அதை நிச்சயமாக உணர்வீங்க. அவ்வளோ நல்ல ஒரு இதாக இருக்கும். நல்லா வேகமாக குணமடைஞ்சிரும். நீங்கள் ஒரு நாளைக்கு 2 டைம் இல்லைன்னா 3 டைம் இது மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.